Hi students, this is Alex here. Example 11.1. Integrate the following with respect to x. In the sum ellathilayum nama use panna pora ore oru formula integration of x power n dx. Idu vandu x power n plus 1 by n plus 1 plus c appdin poduvom. Indha formula eppa use pannanum appadina n vandu not equal to minus 1 irukkumbodhu use pannanum. Subdivision 1 பாருங்க integration of x power 10 dx வேணும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது n ஓட வேல்யூ வந்து 10 இல்லையா அப்ப நமக்கு பவர்ல வந்து x power 10 plus 1 11 by 11 அப்படினு வரும் அப்ப ஆன்சர் வந்து x power 11 by 11 plus c இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் இப்ப சப்டிவிஷன் 2 இது வந்து integration of 1 by x power 10 dx அப்படினு இருக்கு இது மேல எடுத்துட்டு வந்தோம்னா x பவர் மைனஸ் 10 dx அப்படின்னு வரும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது x பவர் மைனஸ் 10 பிளஸ் 1 டிவைடட் பை மைனஸ் 10 பிளஸ் 1 அப்படின்னு வரும் இல்லையா இப்போ இது x பவர் மைனஸ் 9 பை மைனஸ் 9 பிளஸ் சி அப்படின்னு போடலாம் இந்த நெகட்டிவ் பவர் நம்ம வந்து கீழே எடுத்துட்டு வந்தா மைனஸ் 9 இங்க இருக்கும் டினாமினேட்டர் அது கூட x பவர் 9 அப்படின்னு இருக்கும் பிளஸ் சி அடுத்து சப்டிவிஷன் 3 இன்டகிரேஷன் ஆஃப் ரூட் எக்ஸ் dx இருக்கு இது வந்து x பவர் ஹாஃப் ரூட்னா பவர் ஹாஃப் இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது x பவர் ஹாஃப் பிளஸ் 1 பை ஹாஃப் பிளஸ் 1 பிளஸ் சி அப்படின்னு வரும் இது x பவர் 3 பை 2 அப்படின்னு வரும் பை 3 பை 2 அப்படின்னு இருக்கு இந்த 3 பை 2 மேலே எடுத்துட்டு போனோம் அப்படின்னா இது 2 பை 3 அப்படின்னு மாறிடும் இன்டூ x பவர் 3 பை 2 பிளஸ் சி சப்டிவிஷன் 4 இன்டெகிரல் 1 பை ரூட் எக்ஸ் டிஎக்ஸ் இது வந்து 1 பை எக்ஸ் பவர் ஹாஃப் டிஎக்ஸ் இது மேலே எடுத்துட்டு வந்தா இன்டகிரேஷன் ஆஃப் எக்ஸ் பவர் மைனஸ் ஆஃப் டிஎக்ஸ் அப்படின்னு இருக்கு இப்போ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது எக்ஸ் பவர் நம்ம மைனஸ் ஹாஃப் பிளஸ் 1 அப்படின்னு போட்டோம்னா இது டோட்டலாகவே ஹாஃப் ஆகிடும் ஸோ இங்கே பவர் ஹாஃப் அப்படின்னு வந்துடும் பை ஹாஃப்னு வரும் இல்லையா அதை நம்ம இன்டூ அப்படின்னு போட்டு டூன் போட்டுக்கலாம் ஸோ பிளஸ் சி ஸோ இங்கே எழுதி காட்டுறேன் பாருங்க எக்ஸ் பவர் ஹாஃப் பை ஹாஃப் அப்படின்னு வரும் டூ வந்து இங்கே மேலே வந்துடும் ஸோ டூ எக்ஸ் பவர் ஹாஃப் பிளஸ் சி அப்படின்னு இருக்கு இது வேணும்னா நம்ம டூ ரூட் எக்ஸ் பிளஸ் சி அப்படின்னு மாற்றிக்கலாம்